நல்ல வரவேற்பு தான். பட் நேற்று வந்து இவங்க நேற்றே வந்துட்டாங்க. வந்துட்டு நேற்று ஒரு ஈவெண்ட்டில் இருந்தேன். சொன்ன மாதிரி டயத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 4000 பேர் இருந்தாங்க. அந்த 4000 பேர்த்து ஆல்ரெடி அட்டன் பண்ணிட்டு அவங்க ஒரு டபுள் ஜாக்பாட் இந்த ப்ரோக்ராமும் சேர்த்து ஒரே ப்ரோக்ராம் முடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணோட சக்ஸஸ் பார்ப்போம். இப்போ ஏதாவது கார்டு கொடுத்தீங்கன்னா அதில் என்ன இருக்குங்கிறத அவங்க சொல்லுவாங்க. வாசுமதி, இதில் என்ன இருக்குன்னு ஃபீல் பண்ணி சொல்லுங்க. ஃபோக்கஸ் டூரிசம் இன்டர்நேஷனல் பேக்கேஜஸ் சிங்கப்பூர், துபாய், ஹாங்காங், மலேசியா, USA, நேபாள், சைனா, தாய்லாந்து. Our services domestic and international tour packages, all country visa services, air ticketing, car rentals. www.focus.com. சூப்பர். Color blue color, dark blue. Our services, theme wedding, dealers meet, star night shows, MICE programs, exhibitions, alumni meet arrangements, inbound, outbound, event packages. அப்படி ஷோ பண்ணுங்க கார்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக். உங்கள் மொபைல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிக்சர் கொடுங்க. இல்லை, இது வந்து யதார்த்தமாக நடந்தது தான். நான் எதாச்சும் என்னோட பிஸ்னஸ் கார்டு எடுத்து கொடுத்தேன். இதில் வந்து எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஏதாவது இல்லை, யாராவது ஒருத்தர் ஸ்டேஜுக்கு வாங்க சொல்லுங்க. Rotary Club of Dindigul Midtown, Corona awareness, donate blood, organ and save life. Eight members இருக்காங்க. 6 members மாலை போட்டிருக்காங்க. ரெட் கலர் கோட், பிளாக் கலர், ஒயிட் கலர் ஷர்ட். சூப்பர். யாராவது ஒருத்தர் ஸ்டேஜுக்கு வாங்க. யாராவது ஒருத்தர் வாங்க ப்ளீஸ். எஸ், இங்கே வந்துடுங்க. அம்மா, இவங்க ட்ரெஸ் கலர் சொல்ல முடியுமாம்மா? இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அதாவது இவங்க எப்படி அந்த ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு நாங்கள் சென்சஸ் சொல்லி கொடுத்துருப்போம். டச்சிங், ஸ்மெல்லிங், டேப்பிங், தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தியா? ஃபீல் பண்ணிட்டியா? ப்ளூ கலர் பார்டர், ரெட் கலர் ப்ளஸ் கோல்டன் மாதிரி வாட்ச் கட்டியிருக்காங்க. வயலட் கலர் நெட் பாலிஷ், வளையல் போட்டிருக்காங்க. மொபைல் வச்சுருக்காங்க. 2 ரிங்ஸ் போட்டிருக்காங்க. வாட்ச் வந்து பிளாக் கலர், டைட்டன் கம்பெனி. சூப்பர். வெரி